வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மன ஆடியோஸ். நாம் இன்றைக்கான பதிவில் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த 2.1 ஆம்ப்ளிஃபையரை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆம்ப்ளிஃபையர் வந்து சென்னையை சேர்ந்த ராமு அப்படிங்கிற ஒரு சாருக்கு வேண்டி ரெடி பண்ணப்பட்டது. இந்த ஆம்ப்ளிஃபையர் வந்து டவர் பாக்ஸு 12 இன்ச்சு சப்வூஃபர் பாக்ஸு, அதாவது 12 இன்ச்சு வந்து JBL 1500, அதோட சேர்ந்து டவர் பாக்ஸும் ரெடி பண்ணி ஆம்பு எல்லாமே ஃபுல் செட்டப்பாக ரெடி பண்ணியிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இந்த ஆம்பை பற்றின முழு டீட்டெயில் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ஆம்ப்ளிஃபையர் வந்து 2.1 ஆம்ப்ளிஃபையர் தான். இதில் ஆம்ப்ளிஃபையரோட ஃப்ரண்ட் சைடு பார்த்தோன்னு சொன்னால் லெஃப்ட் சைடு இருக்கிறது வந்து சப்வூஃபரோட பேஸ் கூட்டி குறைச்சிக்கிறதுக்கு உண்டான வால்யூம் கண்ட்ரோலு. இது வந்து ஏசி பவர் ஆன் ஆஃபு. இது வந்து லெஃப்ட் ரைட்டோட பேஸ் கண்ட்ரோலும். இது வந்து வாய்ஸை கம்மி பண்ணுறதுக்காக வேண்டி மிட் கண்ட்ரோலும். இது வந்து ட்ரிபிளும் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த சுவிட்சு எதுக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை ப்ரெஸ் பண்ணும்போது ஆக்ஸும் ரிலீஸ் பண்ணும்போது மைக்கும் நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். மைக்கும் இந்த ஆம்ப்ளிஃபையரில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். அது போக இது வந்து லெஃப்ட் ரைட்டோட வால்யூம் கண்ட்ரோலு. இது வந்து மாஸ்டர் கண்ட்ரோலாக கொடுக்கல. லெஃப்ட் ரைட் சேனலுக்கு தனியாகவும் சப்போட பேஸுக்கு தனியாகவும் 2 கண்ட்ரோலாக கொடுத்தாச்சு. நாம் இன்டீரியரில் என்ன வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பவர் சப்ளைக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா 25-0 வோல்ட்டு 12 ஆம்பியரும், 12-0 2 ஆம்பியரும், 0-12 2 ஆம்பியரும். ரெக்டிஃபையர் செக்ஷனில் நம்ம வழக்கம் போல் 10,050 வோல்ட்டு சான்வா கெப்பாசிட்டர் தான், 3510 மெட்டல் டயோடும். சப் ஆம்புக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா IRF150. இது வந்து MAXWIN கம்பெனியோட தயாரிப்பு. இந்த போர்டை பற்றி தான் நேற்றுக்கான வீடியோவில் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். நாம் வந்து 2 சிங்கிள் போர்டை வந்து ஜாயின் பண்ணி மோனோவாக மாற்றுறது எப்படின்னு சொல்லி உங்களுக்கு வீடியோ பதிவிட்டிருந்தேன். இப்போ இந்த பவர் ஆம்ப்ளிஃபையரில் உள்ள அவுட்புட்டோட பேஸ் ரிசல்ட்டு நீங்கள் இப்போ கேட்கலாம். இந்த போர்டு எதுக்காக வேண்டின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் மைக்கோட பிரிக்காக வேண்டி ஆட் பண்ணியிருக்கிறோம். மைக்கு வந்து பேக் சைடில் கொடுத்துருக்குறோம். ஏன்னா ஃப்ரண்ட் சைடில் கொடுக்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே பனானா ஜாக்கெட்டு தான். அதுபோக லெஃப்ட் ரைட் சேனலுக்காக வேண்டி குமார் ஆடியோஸ் பயன்படுத்தியிருக்கிறோம். இதுக்கு மேட்சிங்கான சப்பு பிரின்னு சொல்லி பார்த்தோம்னா வின்னர் சப்பு பிரி நல்லா மேட்சிங் இருக்குது. பேஸ் டபுளுக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் ஆடியோ எக்ஸ்பீரியன்ஸ் கம்பெனியோட பேஸ் டபுள் தான். இதில் மிட்டு பேஸு ட்ரிபிள் எல்லாமே லெஃப்ட் ரைட்டில் டவர் பாக்ஸ்லேயே சூப்பராக கிடைக்கும். உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன். இதில் வந்து யூஎஸ்பிக்குன்னு சொல்லி 5 வோல்ட்டுக்காக வேண்டி பக் கன்வெர்ட்டர் போர்டு யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தோம்னா MAXWIN கம்பெனியோட பக் கன்வெர்ட்டர் போர்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் யூஸ் பண்ணியிருக்கிற போர்டுமே வந்து பார்த்தோம்னா பகரியா ப்ளூடூத் FM MP3 பிளேயர் தான் பயன்படுத்தியிருக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆம்பை பற்றி வேறு ஒன்றும் சொல்லிக்கிறதுக்கு இல்லை. பேக் சைடு இப்போ காமிக்கிறேன். இது வந்து டம்மியாக தான் இருக்கும். இது வந்து 5.1 சேனலுக்காக வேண்டி பின்னாடி தேவைன்னு சொன்னால் இதே கேபினெட்டில் நம்ம வந்து 5.1 மாற்றணும்னா மாற்றிக்கலாம். அதற்கான யூஜேஸுக்கு உண்டான ஜாக்கெட் எல்லாமே இதில் இருக்குது. ஆனால் இது 2.1 ஆம்ப்ளிஃபையர் அப்படிங்கிறதுனால வந்து இதில் எதுவுமே லைன் கொடுக்கல. ஆக்ஸ் மட்டும் ஒரு ஆக்ஸ் கொடுத்துருக்குறோம். அது போக ப்ளூடூத்லேயும் ஒரு ஆக்ஸு ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் பனானா ஜாக்கெட்டு இது ரெண்டும் வந்து 2 சேனலுக்கு, இது ஒரு சேனலுக்கும் இது ஒரு சேனலுக்கும். இது வந்து சப் ஆம்புக்கு. கூலர் ஃபேன் நல்ல தரமான ஏசி கார்டு பயன்படுத்தியிருக்கிறோம். இது வந்து ஜாக் டைப்பு. நம்ம வந்து தனியாக ரிமூவ் பண்ணி ஆம்பை மட்டும் எடுத்துக்கலாம். எமர்ஜென்சிக்கு பீஸ் ஹோல்டரும். இது வந்து பவர் ஆன் ஆஃப் சுவிட்சு பேக் சைடும் கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த ஆம்போட ரிசல்ட்டை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஆம்ப்ளிஃபையரை ஆன் பண்ணி உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காமிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டவர் பாக்ஸ் தான் வந்து அந்த சாருக்காக வேண்டி ரெடி பண்ணப்பட்ட டவர் பாக்ஸு. ஃபுல் அண்ட் ஃபுல்லு அதுக்கான கனெக்ஷன் வந்து இங்கே கொடுத்துருக்குறேன்.
லெஃப்ட் ரைட்டுக்கும் சப்புக்கும் கனெக்ஷன் கொடுத்துருக்குறேன். இப்போ அதில் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து ஆம்பிளிஃபயரை ஆன் பண்ணியாச்சு. சப்வூஃபரோட லெவல் வந்து ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே தான், ஒரு பாயிண்ட் இல்லை 2 பாயிண்ட்டுக்குள்ளே இருக்கும். லெஃப்ட் ரைட்டோட வால்யூமும் 2 பாயிண்ட்டு அவ்வளோக்குள்ளே தான் இருக்குது. ட்ரிபிள் வந்து 3/4 பங்கு வச்சுருக்கிறேன். மிட்டை வந்து 0 பண்ணியாச்சு. இது வந்து பேஸ் கண்ட்ரோலு, அதாவது லெஃப்ட் ரைட் சேனலோட பேஸ் கண்ட்ரோல். இப்போ நான் வந்து உங்களுக்கு சாங்கை ப்ளே பண்ணுறேன். ஒரு 6 செகண்ட் மட்டும் உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன். இப்போ சாங்கோட ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்திருக்கு. திரும்பவும் உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் உள்ள பழைய சாங்குக்கு உண்டான பேஸ் வந்து நல்லா சூப்பராகவே வருது. இப்போ மீண்டும் உங்களுக்கு ப்ளே பண்ணலாம். இதில் வரக்கூடிய ட்ரிபிளை நல்லா நோட் பண்ணுங்கள், ரொம்ப பக்காவாக இருக்கும். ட்ரிபிளுமே வந்து உண்மைக்கே டவர் பாக்ஸ் வந்து அருமையாக அமைஞ்சிருக்கு. அடுத்து வந்து உங்களுக்கு லெஃப்ட் ரைட்டை மட்டும் வச்சு சப்பை 0 பண்ணிட்டு வச்சு உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன். இவ்வளவு இருக்கிறத 0 பண்ணிடுறேன். 0 பண்ணியாச்சு. இப்போ லெஃப்ட் ரைட்டோட பேஸை மட்டும் கூட்டிக்கிறேன். மிட்டு வந்து 0லே இருக்கட்டும். இப்போ பேஸ் வந்து இதில் வந்து ஃபுல்லாக வச்சுருக்கிறேன். இப்போ ரன்னிங் ஆகும்போதே உங்களுக்கு வந்து கூட்டி குறைச்சி காமிக்கிறேன். மீண்டும் ப்ளே பண்ணுறேன். இப்போ அதில் உள்ள பேஸ் வந்து ரெக்கார்டிங் எப்படி இருக்குன்னு தெரியல, நேரில் ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு. இப்போ வந்து மிட் கண்ட்ரோலை வந்து உங்களுக்கு வந்து சேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன். அதில் வாய்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிறது தெரியும் பண்ணுறேன். சாரி, மியூசிக் வந்துருச்சு. திரும்ப வாய்ஸ் வரும்போது வந்து உங்களுக்கு கூட்டி குறைச்சி காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ திரும்பவும் உங்களுக்கு சாங்கை ப்ளே பண்ணலாம். வாய்ஸ் வந்து உள்ளே ஏறி இறங்குறது இப்போ உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். திரும்பவும் ஒரு ஆட்டை உங்களுக்கு வாய்ஸை கூட்டி குறைச்சி காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து ஓவராலாக வச்சு சாங்கை ப்ளே பண்ண இப்போ திரும்பவும் ஒரு ஆட்டை பேஸ் லெவலில் வச்சு உங்களுக்கு சாங்கை ப்ளே பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் யூஸ் பண்ணியிருக்கிற டியூட்டர் வந்து எந்த இதுன்னு பார்த்தோம்னு சொன்னால் ஜிப்பு கம்பெனியோட டோம் டியூட்டர் தான் பயன்படுத்தியிருக்கிறேன். மிட்ரேஞ்சுக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னால் டைனிட்டி கம்பெனியோட 5 இன்ச்சு மிட்ரேஞ்சு ஸ்பீக்கர். 8 இன்ச்சுக்கு வந்து டைனிட்டி கம்பெனியோட ஊப்பர் ஸ்பீக்கர் வந்து பயன்படுத்தியிருக்கிறேன். சப்பாம்புக்குன்னு சொல்லி JBL 1500 வந்து இதில் வந்து லோட் பண்ணியிருக்கிறேன். சேம் அதே கான்செப்டில் தான் இந்த டவர் பாக்ஸ்லையும் நான் வந்து யூஸ் பண்ணி இப்போ உங்களுக்கு டெஸ்டிங் பண்ணி காமிச்சிட்ருக்கிறேன். இப்போது இது வரைக்கும் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காமிச்சது போதும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக சாங் வந்து உங்களே பண்ண முடியாது அப்படிங்கிற காரணத்தினால இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் ஒரு டைம் மட்டும் உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன். இதுவரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைத்து தமிழ் நல்ல உள்ளங்களுக்கும் நண்பர்களுக்கும் மனோ ஆடியோ சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. என்றும் அன்புடன் நான் உங்கள் மனோ ஆடியோஸ். நன்றி, வாழ்க வளமுடன். நன்றி நண்பர்களே, மீண்டும்